ஹலோ வீவர்ஸ், ஐ எம் ஹியர் ஆன் பிகாப் ஆஃப் ப்ரோட்டான் இன்ஜினியர்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃபியூஜி டிரைவ் 0.7 கிலோவாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிரைவ் பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு கஸ்டமர் கொண்டு வந்த கம்ப்ளைண்ட் ஓசி எரர்னு சொல்லுவாங்க. அதாவது ஓசி எரர்னால் ஓவர் கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டுக்காக தாங்க நம்ம ஆஃபீஸ்க்கு கஸ்டமர் கொண்டு வந்தாங்க. எங்கள் இன்ஜினியர்ஸ் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப மோட்டர் அவுட்புட் செக்ஷனில் ப்ராப்ளம் இருக்கிறத எங்கள் இன்ஜினியர்ஸ் ஐடென்டிஃபையும் பண்ணாங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடான காம்பனன்ட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்த்தா ட்ரைவ் ரன் ஆகிறதையும் பொட்டன்ஷியோ மீட்டரை வேரி பண்ணுறப்ப ட்ரைவ் ஆன் ஆகி ரன் ஆகிறதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அவ்வளோதாங்க, எங்கள் இன்ஜினியர்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க. இதே மாதிரியான ரியலிஸ்டிக்கான வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேரும் கமெண்ட்டும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். தேங்க்யூ. See you in the next video.